நம்ம வந்த கடை மூடி இருக்கு. நான் சொல்லல. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து 4 fingers வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய பர்கர் இருக்குல்ல, அது வந்து ஒரே வாயில சாப்பிட்டு முடிக்கணும். சாப்பிட்டு முடிச்சா நமக்கு வந்து காசு கொடுப்பாங்க. பாருங்க, இதுல என்னென்னலாம் இருக்குன்னா, நம்ம நார்மல் பர்கர் எப்படி இருக்கும், 2 பன் வச்சுட்டு உள்ள சிக்கனு, என்னென்னா சிக்கன் பேட்டி, சீஸு, எக்கு, டொமேட்டோ. இதுல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சிக்கன், சீஸ், எக் மைனேஸ், பன்னு போட்டு, லெட்யூஸ், கேபேஜ் போட்டு, மறுபடியும் டொமேட்டோ, முட்டை, சீஸ், மேல் பன் போட்டு சிக்கன் மேல். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்? ஜூரானிஸ்ல இருக்கிற 4 fingers வந்திருக்கோம். வந்து 4 fingers வந்திருக்கோம். என்னென்ன வாங்கியிருக்கோம்? ஃபேண்டா ஜூஸ், சிக்கன் வாங்கியிருக்கோம், கிம்ச்சி ஃப்ரைஸ், க்ரீம் பஃப் டெசர்ட்டுக்கு. அதுக்கப்புறம் நம்ம முக்கியமான இதுக்கு வந்தது சிக்கன் மெகா பர்கர். சிக்கன் மெகா பர்கர். இதை வந்து ஒரே வாயில டாடி கடிக்க போறாரு. அதுதான் சேலஞ்ச். என்ன வாயிலே பத்தல. இந்த மெகா பர்கரை 2 ஸ்லைஸ் சிக்கன் வச்சிருக்காங்க, 2 சீஸ், நடுவில் டொமேட்டோ, லெட்யூஸ், எக் மைனஸ், பன்னு நடுவில் வச்சுருக்காங்க. ஓகேவா? பன்னு எப்போவும் 2 சைடு வெளியே இருக்கும். ஆனால் இந்த சேலஞ்சில் வந்து பன்னை உள்ளே வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரே வாயில் கடிக்கணுமா? முடியாது. இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். பசிக்குது எனக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. யூ வாண்ட் டு ட்ரை திஸ்? பார்க்கலாம். எப்படி இருக்கு டேஸ்ட்? நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மேனிக்கீழே இருக்க சிக்கனை மட்டும்தான் கடிக்க முடியுது. 2 சைடு சிக்கனோட டேஸ்ட் சூப்பராக இருக்கு. இந்த பர்கருக்காக தான் வந்தோம். உண்மையிலே சூப்பராக இருக்குது இந்த பர்கர். நடுவில் பன் வச்சுருக்கோம், அதனால டேஸ்டாக இருக்குது. எப்பயும் நார்மல் பர்கர் பன்னு, சீஸு, முட்டை, அதுக்கப்புறம் டொமேட்டோ, சிக்கன் வச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இப்படி சாப்பிடலாம். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த மாதிரி சாப்பிடும்போது சாஸெல்லாம் ரொம்ப ஒழுகும். பாருங்க கையில் எவ்வளோ இருக்கும். அதுக்கப்புறம் என்ன வாங்கிடுவோம்? சிக்கன் லெக் பீஸ். சிக்கன் லெக் பீஸ் இல்லை, சிக்கன் சிக்கன் லெக் பீஸ் வாங்கிடுவோம். என்னோட சோயா கர்லிக். யார் இந்த சிக்கனை ஃபஸ்ட் சாப்பிடணும்? இந்த போட்டியில நான் தான் இல்லை. நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்ல? டேஸ்டாக இருக்குது. சோயா ஃப்ளேவர். இது வந்து அவங்களோட கிம்ச்சி ஃப்ரைஸ். பாருங்க, கிம்ச்சி பவுடர். கிம்ச்சினா ஒன்றும் இல்லை, பிக்கிள் தான். ஊறுகாய், கொரியன் ஊறுகாய். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னா $10. இதுக்கு மட்டுமா? இதுக்கு மட்டும் $10. எல்லா மீனையும் சேர்த்து $10 தானா? ஆக்சுவலாக நாங்கள் ஜூராங் பாயிண்ட் போனோம், 4 fingers. அவங்க எங்களை ஏமாற்றிட்டாங்க. கடையை எங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால இங்கே வந்துருக்கோம். இங்கே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எவ்வளோ பெருசாக இருக்குல்ல, அப்புறம் இங்கே கீழே இருக்கிற சாஸை தொட்டு சிக்கனே நாங்களாம் பிரியாணி மேலே சாப்பிடுவோம். நேற்றுலேருந்து சாப்பிடலையா, அதனால பசி டாடிக்கு. டயட்டா கடைசியாக வந்து க்ரீம் பஃப் வித் சாக்லேட் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்தாங்க டெசர்ட்டுக்கு. ஆனால் இது இமேஜில் வரும்போது நல்லா பெருசாக இருந்தது. ஆனால் 4 சின்ன பஃப்பை கொடுத்து
இத்தனூண்டு தான் இருக்கு. அதுல இத்தனூண்டு சாக்லேட். $3 இது. அதான் $2 விற்கிற வேண்டியது $3. இதுல அப்படியே பாருங்க, இது பாருங்க அப்படியே சாப்பிடுங்க. செம்மையா இருக்கு. ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாக்லேட் வெறும் ஹெர்ஷீஸ் சாக்லேட் தான். குழந்தைகளுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நம்மள மாதிரி வயசானவங்கலாம் பல்லு கூசும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் அடுத்து கீழே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனை டங்குன்னு அடிச்சுங்க. நாங்க இப்போ ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தானே வந்துட்டே இருக்கும். இப்போ எங்க இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்? அந்த பக்கம் டோரோக்கி பார்த்தோம்ல, அதுக்கு ஆப்போசிட்டா ஏத்ததா இங்க கொரியன் இது மாதிரி, ஐ மீன் சைனீஸ் மாதிரி அதே மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டியா இருக்கு, கொஞ்சம் பெருசா இருக்குது. இந்த மிஷின் வெண்டிங் மிஷின் மாதிரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெருசா இருக்குது. நம்ம காசு போட்டு வேஸ்ட் பண்றோம், காசு எல்லாம் இதுக்கு போகுது, ஆனா வேலை பண்ண மாட்டேங்குதே. அது எடுக்குது, கீழே போட்டுட்டு இங்க வந்து போடுது. இங்க பாருங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்குது, பர்கர் இருக்குது, இதெல்லாம் வாங்கணும் ஆன முடியவே. இங்க பாருங்க, இங்க அங்க பாருங்க மேல அங்க ஃபிஷ் இருக்கு, டால்ஃபின் இருக்கு, அந்த பெருசா இருக்கும்ல அந்த ஃபிஷ். இது வந்து பப்பீஸ், கியூட் பப்பீஸ், கலர் கலரா நிறைய பப்பீஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கார்ட்டூன் கேரக்டர், சைனீஸ் நினைக்கிறேன். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ் கொரியன் இதில் வர குட்டி கார்ட்டூன் இது, அதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த வார்த்தை என்னன்னே தெரியாது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகான ரேபிட் எல்லாம் இருக்குது. எனக்கு அந்த மேலே இருக்கிற பிங்க் கலர் தான் பிடிச்சிருக்கு. பிங்க் கலர் ரெண்டு வட்டிக்கும் நல்லா இருக்குல்ல. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபன் டாப், எல்லாமே குட்டி குட்டி பொம்மையா இருக்கும். நம்ம காசு போட்டு அந்த பெரிய வெண்டிங் மிஷின் இருக்குல்ல, அதே மாதிரி நம்ம போட்டு எடுக்கணும். இங்க பாருங்க கேட் இருக்கு, இங்க வந்து ஜங்கிள் பெல் இது இருக்கு, பாண்டா இருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகா இருக்குது, எல்லாம் ஜுவல்ஸ், சாக்லேட் இருக்கு. சாக்லேட் இல்ல, அங்க பாருங்க மேல நல்லா வினிதா பூ, புதுசு புதுசா ஜம்போ எல்லாமே டிஸ்ஸும் அப்படின்னு ஒரு கார்ட்டூன் இருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகா மான்ஸ்டர் பொம்மைலாம் வச்சுருக்காங்க. நம்ம இங்கே ஜூரம் பாயிண்ட் மாலில் டாக்ஸி எடுத்து என்ட்ரன்ஸ் இருக்கும், அங்கே நேராக நடந்து வந்தீங்கன்னா பொம்மை எல்லாம் இருக்கும். அதுவும் இது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும், அதுக்கப்புறம் எடுத்துருவாங்க. இந்த பொம்மை பேர்லாம் நமக்கு யாரும் தெரியும். இந்த பன்னி கிறிஸ்மஸ்ஸு, பன்னி பிளேஃபுல்னஸ் நிறைய இருக்குது. எஸ், எல்லாம் எனக்கு எதுவும் ஒரு பேரும் தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெருசாக ரவுண்டாக கார்ட்டூன் டிஸ்னி ப்ளஸ் கார்ட்டூன் கேரக்டர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே மிஷினு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3 மிஷின் இருக்குது, அதுவும் டிஃப்ரெண்ட் பொம்மை வச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,